ஸோ இந்த மிஷின் பொறுத்தவரைக்கும் நம்ம பிளாஸ்டிக்ல தான் பாபின் யூஸ் பண்ணோம் சரிங்களா. இந்த ஸ்பெடல் மிஷின்ல ஸ்டீல்ல கொடுத்துருப்பாங்களே அந்த மாதிரி பாபின் போடக்கூடாது, பிளாஸ்டிக்ல தான் பாபின் யூஸ் பண்ணோம். பாபின் எப்படி வைண்ட் பண்றதுன்னு பார்க்கலாம். பாபின் இந்த கம்பியில இன்செர்ட் பண்ணிட்டு த்ரெட்டை இதில் போட்டு இங்க ஒரு சின்ன போல்டு வருதுல, இந்த போல்டுல இப்படி வந்துட்டு அப்படியே பாபின் கிட்ட ஒரு கிளாக் வைஸ்ல ஒரு 4 சுத்தி சுத்திடுவோம். சுத்திட்டு பாபினை இப்படி ரைட்ல தள்ளணும். ரைட்ல தள்ளிட்டு இப்ப நம்ம ஸ்பெடல் பண்ணோம்னா பாபின் வைண்ட் ஆகும். ஃபுல் ஆயிடுச்சுன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாப் ஆயிடும். நம்மளுக்கு எவ்வளவு வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். இதுல போதும் நான் வச்சிருக்கேன். இங்க சின்ன பிளாஸ்டிக் இருக்கா சார், த்ரெட் இப்படி கொண்டு வந்தா கட் ஆயிடும். ஓகே ஓகே. சின்ன பிளேட் இருக்கும், இது தெரியுமா சார்? இதுல போட தெரியும். இது நார்மல் மிஷின் மாதிரி தான். பேலன்ஸ் த்ரெட் எப்படி உள்ள வச்சு மூடிடலாம். மிஷின்ல எப்படி நூல் போடுறதுன்னு பார்க்கலாம். இங்க ஒரு சின்ன கம்பி இருக்கா சார், இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் இப்படி கீழே வந்துட்டு இங்க ஒரு யூட்டர்ன் இங்கே குத்துருப்பாங்க ஆரம் இருக்கு 1 2 3ன்ட்டு. யூட்டர்ன் பண்ணிட்டு இதை ரோல் பண்ணீங்கன்னா இது மேல வரும். இந்த நாபு மேல வந்து இப்படி ரைட்ல இருந்து லெஃப்ட் உள்ள நூல் கத்துக்கும். அகைன் அப்படியே டவுனு இந்த கம்பி இருக்கும், இந்த கம்பிக்கு பேக் சைடு இங்க கொக்கி இருக்கும், இந்த கொக்கிக்கு ஃப்ரண்ட் சைடு கொண்டு வந்துட்டு இந்த மிஷின்ல ஆட்டோமேட்டிக்கா நூல் கோக்குறது கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் இருக்கா, இந்த பிளாஸ்டிக் மூலமா நம்ம ஈஸியா நூல் கோத்துக்கலாம். பிளாஸ்டிக் இந்த டவுன் பண்ணிட்டு இப்படி எல் ஷேப்ல நூல் எப்படி வைங்க, ஃப்ரண்ட்ல இப்படி அப் பண்ணணும். நூலை அப் பண்ணிட்டு பிளாஸ்டிக் ரைட லூஸ் விட்டுட்டு 2 விட்டுருங்க. விட்டுட்டு பேக்ல இருக்க த்ரெட்டை நம்ம எடுத்தோம்னா நூல் கோத்துக்கணும். இப்போ இப்படியே ரோல் பண்ணோம்னா பாபில் இருக்க நூல் மேல வந்துடும். 2 எடுத்து பேக் சைட்ல வச்சுக்கலாம். இது இருக்கா சார், இது வந்து த்ரெட்டோட டென்ஷன் சரிங்களா. இது எப்பவுமே டிஃபால்ட்டா 4ல தான் இருக்கணும், எதுக்காக மாட்டாதீங்க. இது வந்து செலக்டட் டைல். செலக்டட்ல ஏல இருந்து எல் வரைக்கும் கொடுத்துருக்காங்களே, இதுலயே பாருங்களேன் ஏல இருந்து எல் வரைக்கும் கொடுத்துருக்காங்களே. இங்க நம்ம என்ன செலக்ட் பண்றோமோ இங்க இருக்க ஸ்டிச்சஸ் தான் வரும். இதுல ஏ வந்து நார்மல் ஸ்ட்ரெயிட், நார்மல் நேரா தைக்கிற தையல். சி வச்சோம்னா ஜிக்ஸாக்கா தைக்கும், ஜிக்ஸாக்ல சில தான் தைப்போம். டி வந்து டார்னிங், டார்னிங்னா இப்படி கீழ்ச்சோட தைக்குது, கீழ்ச்சுனா ரஃப் அடிப்போம்ல, அதுதான் வந்து டி. இ வந்து எம்பிங், எஃப் வந்து சாரி ஃபால்ஸ். இந்த மிஷினுக்கு 2 டெமோ இருக்கு சார். சரிங்களா, இது வந்து ஃபர்ஸ்ட் டெமோ. ஃபர்ஸ்ட் டெமோல எப்படிலாம் தைக்கணும் எல்லாமே சொல்றேன். செகண்ட் டெமோ வந்து இந்த ஆக்சரிஸ் டெமோ. இந்த ஃபுட்டர்ஸ் எல்லாம் போட்டு எப்படி தைக்கணும்னு சொல்லி தருவாங்க. நீங்க வந்து 20 days கழிச்சு நீங்க மிஷின் பாக்ஸ் மேல டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும், அந்த டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணி நீங்க ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டெமோக்கு வந்துட்டாங்க, செகண்ட் டெமோக்கு வேணும்னு 24 hours ஆள் வந்துடுவாங்க. இஓ எஃப்ஓ நீங்க அதுல தான் பாப்பீங்க. ஜி வந்து ஓவர்லாக், ஹெச் வந்து இன்டர்லாக். இன்டர்லாக்ல இந்த பனியன்ல எல்லாம் தச்சிருக்காங்களே இதுதான் இன்டர்லாக். இதுல ஐல இருந்து எல் வரைக்கும் இங்க 4மே வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் தான் சார். சரிங்களா, இப்ப கீழே பாருங்க, கீழே ஏல இருந்து எல் வரைக்கும் இருக்கா, எஸ்எஸ் இருக்கா, இது ஸ்ட்ரெயிட்டா எஸ்எஸ் வச்சுட்டு இப்போ நம்ம என்ன லெட்டர் செலக்ட் பண்றோமோ கீழே இருக்க ஸ்டிச்சஸ் தான் வரும், மேல இருக்கிறது வராது. கீழே இருக்கிற என்ன டிஃபரெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே இடத்துல ட்ரிபிளா ஸ்டிச் ஆகும். இப்போ நம்ம ஸ்ட்ராங்கா ஸ்டிச்சஸ் என்ன பண்ணுவோம், நார்மல் மிஷின்ல ஒரு தடவை தச்சுட்டு இன்னொரு தைப்போம்ல, அப்படி தேவையில்ல. இங்க எஸ்எஸ் வச்சு ஏ வச்சு நம்ம ஒரே தடவை தச்சுக்கலாம். ஒரு தையலுக்கு மேல இன்னொரு தையல் ட்ரிபிளா ஸ்டிச் ஆகும் இந்த எஸ்எஸ்ல. சி வந்து சேம் ஜிக்ஸாக்கு ட்ரிபிளா வரும். இதுல ஏல வந்து 2 இருக்கு, என்னது இது வந்து இந்த 2 வந்து இப்படி வைக்குது சார். இங்க ரீசெட் இருக்கா, இந்த ரீசெட் ஏன்னு இருக்கா, இது 2த்துக்கும் நடுவுல தான் இந்த ஏ வரும். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இப்ப நீட்ல பாருங்களா தெரியுதுங்களா, ஹாஃப் இன்ச் லெஃப்ட்ல வரும். ஆமா, இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்ல என்ன ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி வரும் சார், அப்படியே தச்சுன்னு இருக்கும்போது. அப்போ நம்ம ஃபுல்லா ரிமூவ் பண்ண தேவையில்ல, பட்டு இந்த ஏ வச்சு நம்ம அப்படியே சைட்ல கொஞ்சம் தச்சுக்கலாம். அதுதான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல டிஇஎஃப் இந்த 3மே வந்து நெக் டிசைனிங் தான், இந்த மாதிரி டிசைன்ல வரும் ஸ்டிச்சஸ். ஜி வந்து சேம் ஓவர்லாக் எஸ்எஸ்ல, ஹெச்எஸ் சேம் இன்டர்லாக் எஸ்எஸ்ல. இதுல ஐல இருந்து எல் வரைக்கும் இருக்குது, 4 வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் தான். இப்போ லென்த் பாருங்க, லென்த் 0ல இருந்து 4 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 0 வந்து எப்பவுமே வைக்காதீங்க, 0 வச்சீங்கன்னா ஒரே இடத்துல தான் ஸ்டிச் ஆகும், துணி பேக்ல போகவே போகாது. பக்கத்துல குட்டியா பாக்ஸ் இருக்கா, இதை 0.5 சொல்லுவோம், ரொம்ப பொடிசா வரும் டைலு. 1 வச்சுன்னா கொஞ்சம் லென்த்தா வரும். நார்மலா தைக்கும் போது 2 வச்சுக்கோங்க, இல்ல 3 வச்சுக்கோங்க, இல்ல 2.5 வச்சுக்கோங்க. 4 வச்சுன்னா ரொம்ப லென்த்தா வரும். இது வந்து வித் அட்ஜஸ்ட்மெண்ட் சார். இது அகலம் கம்மி பண்றதுதான் இது. இது லென்த் பார்த்தோம், இது வந்து அகலம் கம்மி பண்றது. இந்த அகலம் கம்மி பண்றது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா சிக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா சீல தான் எம்ப்ராய்டிங் பண்ணுவோம்.
சீல எம்ப்ராய்டிங் பண்ணும்போது எம்ப்ராய்டிங் ஒரு 3 மாதிரி வரும்னு வைக்கலாம், அது காம்புல வந்து மெலிசா கொண்டு போன வித்து, அப்போ நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே நார்மலா தைக்கும் போது இது 5லே வச்சுக்கலாம். ஓகே ஓகே ஸ்டிச் பண்ணி பார்க்கலாமா? எப்பவுமே சார் ஸ்டார்டிங் மட்டும் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு இப்படி கையிலே ஒரு தடவை இப்படி குத்தி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏ வச்சிருக்கேன், ஏல 0.5 வச்சிருக்கேன். ரொம்ப புதுசா வரும் தையல். ஏ 0.5 கிட்ட கிட்ட வரும், அதனால கொஞ்சம் லேட் ஆகும். கிளாத் மூவ் ஆகுது, லெஸ் மூவா மூவ் ஆகும். இப்போ 1, இப்போ 2, இப்போ 3, இப்போ 4. இது வந்து ரிவர்ஸ் சார். இதை ஹோல்ட் பண்ணிட்டு நம்ம பண்ணோம்னா ரிவர்ஸ் போயிட்டே இருக்கும், ரிட்டார்ட் ஃப்ரண்ட் இருக்கும். லாஸ்ட்ல முடிக்கும் போது லாக் பண்ணுவாங்க. அதுதான் வந்து இது. ஆனா இது என்னன்னா நார்மல் ஏக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணா, வேற எந்த டிசைனுக்கும் ரிவர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஆமா, யூஸ் பண்ணீங்கன்னா கீழே பாபின் கேஸ்ல நூல் மாட்டிக்கும். இப்போ அப்படியே எஸ்எஸ் ஏல எஸ்எஸ் நம்ம ஸ்ட்ரெயிட்டா பாக்குறோம் சார். சரிங்களா? ஏல எஸ்எஸ் ட்ரிபிள் ஸ்டிச்சஸ் ஆகும். இது வந்து ஏவோட யூசேஜ். சரிங்களா? இப்போ சி பார்க்கலாம். சி வந்து ஜிக்ஸாக். சில 0.5 வந்து எம்ப்ராய்டிங் தான் சார். இங்க பாருங்க, சி வச்சிருக்கேன், 0.5 வச்சிருக்கேன். ஒரு கோடு போட்ட மாதிரி வரும் ஸ்டிச்சஸ் பாருங்க. இதுலேயே நம்ம என்ன டிசைன் போட்டு இது மேலே போறீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். டிசைன் போட்டு அது அழகாக இருக்கும். இப்போ 1 அதெல்லாம் நெட்டாக இருக்கும். இதில் கேப் விடும் அப்படிதானே? ஆமாம், கேப் வரும். 4 இப்போ அப்படியே சில எஸ்எஸ் ட்ரிபிள் ஸ்டிச்சஸ். இந்த வித்து வந்து சீக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னல. இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்றேன் பாருங்க. எந்த வித்து வேணுமோ நம்ம அந்த வித்துல அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். ஒன்று மாதிரி மாதிரி. ஆமா, நம்மளுக்கு அகலம் அப்படியே நின்றோம். இது வந்து C.5 1 2 3 4 இது SS. இது அப்படியே வித் அட்ஜஸ்ட்மெண்ட். இது C ஓட யூசேஜ். இப்போ D பார்க்கலாம். D.5 D வச்சிருக்கேன், 0.5 வைக்கிறேன். D ஓட 0.5 யூசேஜ் கீழ் சைடும் தைக்குது. ரஃப் அடின்னு சொன்னல சார். D பாருங்க, இதோட கீழ் இருக்கா? கீழ் சைடு இந்த ஃபுட்டருக்கு சென்டரா உள்ள போகணும். ஃபுட்டர் இருக்கு சென்டரா. அது வந்து துணி வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவே பேக்ல போகும். நம்ம ரைட்டிங் லெஃப்ட் கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இப்போ டில அப்படியே எஸ்எஸ், டிஎஸ்எஸ், சிஎஸ்எஸ், எஃப்எஸ்எஸ் மூணும் நெக் டிசைனிங் சொன்னல. டிஎஸ்எஸ். இந்த செலக்டர் சேஞ்ச் பண்றீங்களா சார்? இந்த செலக்டர் சேஞ்ச் பண்ணும்போது ஊசி இப்படி இருக்கும். சப்போஸ் நீங்க ஊசி இப்படி மேல தூக்கிட்டு அப்புறம் சேஞ்ச் பண்ணுங்க. சரிங்களா? டிஎஸ்எஸ், டிஎஃப்எஸ்எஸ். இது நம்ம கீழ் சைடு ஸ்டிச் பண்ணது. சேம் கலர் த்ரெட் போட்டு தான் நமக்கு தெரியாது. டிஎஸ்எஸ், சிஎஸ்எஸ், எஃப்எஸ்எஸ். இப்போ ஜி. ஜி வந்து ஓவர்லாக். ஓவர்லாக் பண்ணும்போது நம்ம தான் இப்படி துணி எப்படி ஆஃபா வைக்கணும். ஏன்னா ஓவர்லாக்னு தனியா மிஷின் இருக்கு. அது வந்து கடைக்கு தான் யூஸ் பண்ணாங்க. நம்ம வீட்டு யூஸ்க்கு அது தேவைப்படுது. எப்படின்னு பாருங்க. இப்போ பாருங்க, ஒரு ஸ்டிச் வந்து துணியில் ஆகுதுல்ல, இன்னும் ஸ்டிச் பாருங்க இந்த வெளியில ஆகுது. தெரியுதுங்களா? வெளியில போகுதுல்ல, அந்த மாதிரி நம்ம ஆஃபா வைக்கணும். கிளாத்தை வச்சு அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இது
சி வித் ஜியோட யூசேஜ். இப்போ ஹெச் இன்டர்லாக் பாருங்க. லாஸ்ட் துணியோட அளவில் வச்சுணும் ஃபுல்லாக. ஆமாம் சார், இதை லாஸ்ட்டில் வைக்கணும். இந்த லைட் ஆஃப் பண்ண முடியுமா? முடியாது சார், அது அப்படியே மிஷின் கூடயே வந்துடுது. வேற மிஷின், இன்னொரு மிஷினில் ஆன் ஆஃப் ஆப்ஷன் இருக்கு. இல்லை இன்டர்லாக் சார், மடிச்சு அப்படியே தைக்கலாம். ஓகே, இன்டர்லாக் இன்டர்லாக் டிஷர்ட் எல்லாம் பண்ணுவாங்க. பனியன் கிளாத் ஓடும்ல எல்லாமே ஒரு இது. அது லாஸ்ட்டில் சொல்கிறீங்க. பனியன் கிளாத் எல்லாம் நீடில் சேஞ்ச் பண்ணுவோம் சொல்கிறேன். இப்போ ஐலேருந்து எல் இந்த நாலுமே வந்து டிசைன் தான், எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் தான். இந்த கீழே இருக்கனாலும் மேலே இருக்கனாலும் ஐ ஒரு நிமிஷம். ஓகே, இது வந்து கே, அது இது கே. இப்போ எல். இப்போ மேலே இருக்குது காட்டுறது சொல்லுங்க சரிங்களா, நம்பர்ஸ் வச்சிருக்கேன். ஸோ அதனால மேலே இருக்குது தான் வரும். இது எல். இப்போ அப்படியே எஸ்எஸ் இருக்கிறேன். எஸ்எஸ்னா கீழே இருக்குது வரும். எஸ்எஸ்ல இப்போ எல்